பா நாங்களாம் வீட்ல செஞ்சு பார்க்குற மாதிரி உன்னால ஒரு மேஜிக் செய்ய முடியுமா? அவ்வளோதானே. இப்போ பாரு, பென்சில் டிராயிங் இருக்கு, எடுத்தால் கலர்ஃபுல்லாக மாறும், திரும்ப வச்சனா பென்சில் டிராயிங்காகவே மாறிடும். ஸோ இந்த கலர்ஃபுல் மேஜிக் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த கிராஃப்ட் மேஜிக் செய்ய ஒரு பிளாக் கலர் சார்ட்டும் ஒரு ஒயிட் கலர் சார்ட்டும் தேவை. ஓகே, 2 கலர் சார்ட் எடுத்துட்டு பிளாக் கலர் சார்ட்டை ஸ்க்ரீனில் காட்டினா டைமென்ஷனில் கட் பண்ணிக்கணும். ஃப்ரேம் மாதிரி வரதுக்கு சுற்றிலும் 1.5 சென்டிமீட்டர் கேப் கொடுத்து சென்டர் பார்ட்டை கட் பண்ணிக்கணும். ஃப்ரேம் மாதிரி பண்ணிட்டு ஒயிட் ஷீட்டும் ஸ்க்ரீனில் தெரிகிற மெஷர்மெண்ட்டுக்கு கட் பண்ணிட்டு பிளாக் சார்ட் மேலே கட் பண்ண ஒயிட் சார்ட்டை வச்சு ஃப்ரேம் மாதிரி இருக்க அந்த பிளாக் சார்ட்டை ஃபோல்டு பண்ணி சுற்றிலும் மடக்கி கம்மை தடவி ஒட்டிக்கணும். இப்போ நமக்கு உள்ள பாக்கெட் மாதிரி 2 லேயர் இருக்கும். ஒரு OHP ஷீட் ஒன்று, A4 ஷீட்டில் கலர்ஃபுல்லான ஃபோட்டோ ஒன்று. டிராயிங் மேலே இந்த டிரான்ஸ்பரண்ட் OHP ஷீட்டை வச்சு நகரமாக இருக்க சுற்றிலும் கிளிப்பு போட்டுட்டு பர்மனன்ட் மார்க்கரில் அவுட்லைன் மட்டும் சுற்றிலும் என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ வரைஞ்சிக்கணும். இப்போ OHP ஷீட்டை தனியாக எடுத்தோன்னா அந்த கலர்ஃபுல்லான டிராயிங் அவுட்லைன் மட்டும் இருக்கும். ஒரு குட்டி ஒயிட் கலர் சார்ட்டை காட்டின டைமென்ஷனில் கட் பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் பாதி இருக்க மாதிரி ஒட்டிக்கணும். அதை அப்படியே கலர் A4 ஷீட் மேலே தூக்கி வச்சு அந்த சார்ட்டை மடக்கி பின்னாடி ஒட்டிக்கணும். ஒட்டிட்ட அப்புறம் பாக்கெட் மாதிரி செஞ்ச சார்ட்டில் ஃப்ரேம் இருக்கிறதுல டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டும் கலர் A4 ஷீட்டை பின் பக்கமும் இன்சர்ட் பண்ணிடணும். எல்லாம் ஒட்டிட்டு என்கிட்ட டிராயிங் அவுல் இருக்கா, வெளியே எடுத்தனா கலர்ஃபுல் அவுலாக மாறும், திரும்ப உள்ள தள்ளனா டிராயிங் அவுலாக மாறும். இதுதான் நம்ம செஞ்ச கிராஃப்ட் மேஜிக். சூப்பரா கலர் மாறுதுப்பா. இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பண்ணி காமிப்பேன்.